ஹாய் தம்பி வணக்கம் தம்பி. லேப்டாப்பில் ஒரு சின்ன வேலையை ப்ராசஸ் பண்ணிட்டு அப்படி பின்னாடி போயிட்டு வந்தால் இங்கே பார்த்தீங்களா உடனே மேலே ஏறினா பட்டர் அமைக்கி வச்சு கேன்சல் பண்ணி வச்சுட்டான். அதாவது பிரிண்ட்டை கொடுத்துட்டு போனேன் ஒரு பிரிண்டர் டிமாண்ட் இருக்காங்க. அந்த பிரிண்டர் தான் அமைக்கி விட்டு ஒரு பிரிண்டர் தான் வந்து இன்னொரு பிரிண்டர் வேறு வேலையை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாப்பில். என்ன விவரமாக இருக்காங்க நமக்கே இதெல்லாம் தெரில. இவங்க எப்போ இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு டைப்பிங் மிஷின் இருக்குல்ல, அது வந்து திவ்யா தான், திவ்யாவோட ஷாப்போட தான். மீதி பேர்லாம் பாருங்கள், ஒருத்தன் இங்கே இருக்கானா, ஒருத்தன் இங்கே இருக்கான், இன்னொருத்தங்க சாப்பிட்டுட்டு இருக்கான். அவன் பிஸி மேன். இந்த மாதிரி சாப்பிட்ற விஷயம் என்ன விஷயம் புதுசாக இனிஷியேட் பண்ணால் வந்து அதை ஃபாலோ பண்ணுவான். இப்போ திரும்பி அங்கேயே போவோம், என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. இந்த சோஃபாவில் வந்து இவன் அப்புறம் இன்னொரு ஃபேஷியல் இவங்க ரெண்டு பேர் தான் சுற்றி இருப்பாங்க. மீதி பேர்லாம் வந்து அவ்வளோ சீட்டில் வரமாட்டாங்க. இங்கே ரெண்டு பேர் தான் சோஃபா ஆக்கிரமிச்சிருக்காங்க. நம்ம கூப்பிட்டாலும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு தேவை அந்த சோஃபா பின்னாடி ஒரு சின்ன கேப்பில் அந்த கேப்பில் போகணும், போயிட்டு அந்த சைடில் வெளில வரணும். இருட்டாக இருக்கும்ல, பூந்து வெளியே வரத்துக்கு ஜாலியாக இருக்கும்ல. ஆனால் அந்த மாதிரி ஜாலியாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் நான் விளையாட்டு இருந்தேன். நம்ம பிரிண்டர் வேலையை வச்சுட்டு உங்களோட விளையாண்டா டைம் பாஸ் ஆகும்ல. இன்னொன்று எல்லாம் வேலையும் பார்க்க முடியாது. கொஞ்சம் விளையாடி டயர்டாக தூங்க வச்சுனா போய் தூங்கிடுவாங்க. தூக்கிட்டு போய் அங்கே விட்டேன் எதாவது பண்ணிட்டு போங்க, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி உரமாக விட்டுட்டு வந்துட்டேன். வீட்டில் திரும்பி வரதுக்குள்ளே நம்ம ஆள் இருக்கார்ல, சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இனிஷியலாக சாப்பிட்ற விஷயமா இருந்தாலும் சரி, ப்ளே பண்ணுற விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுக்கிறது இவர் தான். இவர் பண்ணால் தான் இந்த தலைவன் பண்ணால் மட்டும்தான் மீதி ரெண்டு பேர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அவன் என்னமோ பண்ணுறான்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. எனக்கு ஒரே ஒரு பீஸ்ஃபுல்லான விஷயம் என்னென்னா இந்த லிட்டர் ப்ராசஸ் மட்டும்தான். இப்போ வீட்டுக்குள்ளே வச்சாலும் ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஏன்னா வீட்டெல்லாம் இனிஷியல் டைமில் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துச்சு. நீங்கள் குட்டி போட்ட அந்த டைமில் இப்போலாம் செம்மையாக இருக்குது. வீடியோ ரூம் ஃப்ரெஷ்னஸ்லாம் அடித்து பக்காவாக நீட்டாக சூப்பராக வச்சுருக்கோம். யாராக இருந்தாலும் வந்து மூஞ்சி தான் சொல்லிக்காமல் சூப்பராக இருப்பாங்கல்ல. இவங்க இதை ஃபாலோ பண்ணால் வீடு செம்மையாக இருக்கும். கேஸ் இவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணல அப்படின்னா வீடு காலின்னு அர்த்தம். இவங்க ரெண்டு பேரோட டாஸ்க் வந்து ஜாலியாக விளையாடுறது, அவரோட டாஸ்க் வந்து சாப்பிட்றது தூங்குறது ஃபன் பண்ணுறது மட்டும்தான்.